வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து டிஜே ட்ரோன் வந்து அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து நெக்ஸ்ட்டு ஒரு அப்டேட் பண்ணணும்னு சொல்லிட்டு டிஜே மைக் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றுமே இல்லை. கேரிங் பவுச்சி, பார்ட்ஸ் அடாப்டரு, மொபைல் ஃபோன் அடாப்டரு, கேரிங் கேஸு, ரிசீவரு, டிரான்ஸ்மிட்டர் 2, மொபைல் ஃபோன் அடாப்டரு, சிப் மேனேஜ்மெண்ட்டு, சார்ஜிங் கேபிள், கேமரா ஆடியோ கேபிள், இதெல்லாம் எங்கே தான் இருக்குது. இப்போ இந்த பேக்கில் என்னென்ன இருக்குன்ட்டு பார்த்துடலாம். அவ்வளோதான். இதில் ஒன்றுமே இல்லைடா. அதுமாதிரி வந்து சீடெக் சார்ஜர் இருக்குது, நாய்ஸ் டிஃப்யூசர் இருக்குது, அதுமாதிரி வந்து 355 ஆக்ஸ் கேபிள் ஜாக் இருக்குது. அதுமாதிரி சின்னதாக ஒரு கிளிப் இருக்குது. அது எதுக்கு தேவைப்படுதுன்ட்டு ஃபைனலாக பார்க்கலாம். இதுக்குள்ளே ரெண்டு வந்து மைக் இருக்கும், ப்ளஸ் வந்து அடாப்டர் இருக்கும். அது கூட வந்து ரெண்டு வந்து பின் கொடுத்துருப்பாங்க. ஆப்பிளுக்கும் நம்ம வந்து ஈஸியாக வந்து ஃபிட் பண்ணிக்க முடியும், ஆண்ட்ராய்டு மொபைலுக்கும் ஃபிட் பண்ணிக்கிற மாதிரி. இது மினிமம் சொல்ல முடியாது. ரோட் மைக்கை விட 15 hours வந்து இது சார்ஜ் நிற்கணும். இது நமக்கு இது ஜஸ்ட் ஃபார் அன்பாக்சிங் வீடியோ தான், நான் ரிவ்யூ கொடுக்கல. ஸோ வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். 15 hours சார்ஜ் நிற்கதா, அதுக்கு கீழே நிற்கதா, அதுக்கு மேலே நிற்கதான்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன் நான். ஆனால் வந்து இது வந்து கேமராலையும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஆப்பிள் ஃபோனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆண்ட்ராய்டு மொபைலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து எப்படி யூஸிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போகிறேன். இது சும்மா நார்மலாக வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். ஒரு டீட்டெயிலாக ஃபுல்லாக வந்து சொல்ல முடியாது. இதில் இது எந்த அளவுக்கு சார்ஜ் நிற்குது, எந்த அளவுக்கு வந்து நாய்ஸ் கண்ட்ரோல் பண்ணி தருது, அது எல்லாமே. ஓவராலாக இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். சார்ஜிங் கேஸு, ரிசீவரு, 2 மைக்கு, 3.5 mm ஆக்ஸு, லைட்டிங், ஐஃபோன் ப்ளஸ் ஆண்ட்ராய்டு அடாப்டர், பிக் ஸ்க்ரீனு ப்ளஸ் சார்ஜிங் கேபிள், C-type. எப்படி கேமராவில் வந்து ஃபிட் பண்ணுறதை நான் சொல்கிறேன். நான் சின்னதாக ஒரு கிளிப்பு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த கிளிப்பு மட்டும் கவனமாக யூஸ் பண்ணுங்க, இல்லைனா தப்பி தவறி உடஞ்சிச்சுன்னா இதோட தனியாக வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எதாக இருந்தாலுமே டிஜே பொறுத்தவரையும் எல்லாமே ரொம்ப ரொம்ப காஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக ஹேண்டில் பண்ணி யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு லைஃப்பும் வரும், அதேமாரி ப்ராடக்ட்டும் நல்லா உழைக்கும். இப்போ கேமராவில் எப்படி ஃபிட் பண்ணுறது பார்த்துலாம். ஸோ ரிசீவர் கையில் எடுத்துக்கோங்க. ஸோ மேலே ஒரு கிளிப் இருக்கும், கேமராக்கு மேலே மைக்கு அது போல் அடாப்டர் எல்லாமே ஃபிட் பண்ணுறதுக்கு. ஸோ வந்து 3.5 mm ஒயர் எடுத்துக்கோங்க. ரிசீவரில் அவுட்டுன்னு இருக்கும், அதில் தான் வந்து 3.5 mm கேபிளை வந்து கொடுக்கணும். கேமராவில் தான் வந்து கேமராவில் ஃபிட் பண்ண சொல்ல தான் வந்து இந்த கேபிள் எல்லாமே கொடுக்குறது அது எல்லாமே இருக்கும். நிறைய பேர் வந்து ஃபோன்லேயே தான் நிறைய பேர் விளாகிங்லாம் பண்ணுவீங்க. ஸோ விளாகிங் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ட்டு விளாக் பண்ணுறதுக்கு வச்சு தான் நான் வந்து இந்த மைக்கை சூஸ் பண்ணேன். நிறைய பேர் இந்த பைக்கிலலாம் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு இந்த டிஜே மைக்கு. இதில் தான் வந்து கேபிள் அது எல்லாமே லிங்க் பண்ணுறது எல்லாமே இருக்கும். ஃபோனில் பொறுத்த வரைக்கும் சின்னதாக ஒரு அடாப்டர் தான். ஆண்ட்ராய்டாக இருந்தாலும் சரி, ஐஃபோனாக இருந்தாலும் சரி, சின்னதாக ஒரு அடாப்டர் தான். இதுக்கு முன்னாடி நான் வந்து எந்த மைக்கில் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறது வந்து காமிக்கிறேன். ரொம்ப பெரிய வந்து மிகப்பெரிய சீக்கிரட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன், உங்களுக்கு மட்டும் காமிக்கிறேன். ஸோ இந்த மைக்கு தான்.
இந்த மைக்கில் தான் வந்து நான் இதுக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இதுக்கப்புறமேட்டு வந்து இந்த மைக்கில் டிஜே மைக்கில் தான் நான் வந்து ரெக்கார்ட் பண்ண போகிறேன். இதோட வாய்ஸும் உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற நான் கிளிப் வந்து நான் ஆட் பண்ணுறேன். 10 செகண்ட் ஷார்ட்ஸில் ஆட் பண்ணுறேன். செக் பண்ணி பாருங்கள்.